வயரிங் டயக்ராம் பற்றி பார்க்கலாம். இப்போ வந்து பிரேக்கிலேருந்து ஒரு பேஸ் எடுத்து வந்து தெர்மோஸ்டாட்டில் வந்து இன்புட் கனெக்ட் பண்ணிக்கிங்க. அதோட அவுட் எடுத்துகிட்டு வந்து டைமரோட காமன் பாயிண்டில் நம்பர் 3ல கனெக்ட் பண்ணிக்கிங்க. டைமரோட காமன் பாயிண்ட் 3ல கனெக்ட் பண்ணிக்கிங்க. நம்பர் 4 வந்து இந்த டைமர் வந்து டிபிளாஸ் டைம். இந்த டைமர் வந்து நம்பர் 4 வந்து என்சியில் இருக்கும். நம்பர் 2 வந்து நார்மல் ஓப்பனில் இருக்கும். நம்பர் 1 வந்து நியூட்ரல். தெர்மோஸ்டாட்ல இருந்து ஒரு பேஸ் எடுத்துட்டு வந்து நம்பர் 3 காமன்ல கனெக்ட் பண்ணிக்கிங்க. அடுத்தது வந்து நம்பர் 4 அதுல இருந்து நம்பர் 4 என்சில இருந்து ஒரு வயர் எடுத்து வந்து டைரக்டா வந்து பிடிசி ரிலேல கனெக்ட் பண்ணிக்கிங்க. ரன்னிங் காயில் இது பிடி. அடுத்தது வந்து இந்த கம்ப்ரஸருக்கு வந்து நியூட்ரல் பார்த்தீங்கன்னா பிரேக்கர்ல இருந்து மெயின்ல இருந்து ஒரு நியூட்ரல் எடுத்துட்டு வந்து ஓஎல்பியில் வந்து நியூட்ரல் கனெக்ட் பண்ணிக்கிங்க. ஓஎல்ஆரில் வந்து ஓஎல்பியில் இது வந்து ஓவர்லோடு ரிலே. இதில் இன்புட் கனெக்ட் பண்ணிக்கிங்க. அதோட அவுட் எடுத்து வந்து கம்ப்ரஸரோட காமனில் கனெக்ட் பண்ணிக்கிங்க. இந்த ஃபேனுக்கு வந்து கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா டைமருக்கு வந்து டைமர்லேருந்து ஒரு பேஸ் எடுத்து வந்து எவாப்ரேட்டர் ஃபேனுக்கு வந்து இன்புட் கனெக்ட் பண்ணிக்கிங்க. அதோட அவுட் இதுக்கு வந்து நியூட்ரலை வந்து நம்ம டேரெக்டாக கனெக்ட் பண்ணிக்கிங்க. இந்த லேம்புக்கு பார்த்தீங்கன்னா லேம்புக்கு வந்து நியூட்ரல் வந்து டைரக்டாக கனெக்ட் பண்ணிக்கிங்க. பேஸ் எடுத்துட்டு வந்து டோர்ச் சுவிட்சுக்கு வந்து இன்புட் கனெக்ட் பண்ணிட்டு அதோட அவுட் எடுத்துட்டு வந்து லேம்பில் கனெக்ட் பண்ணிக்கிங்க. நியூட்ரலை டைரக்டாக கனெக்ட் பண்ணிக்கிங்க. டோர்ச் சுவிட்ச் வழியாக சீரிஸ் ஆகி இங்கே வந்து லேம்புக்கு வந்து பேஸ் கனெக்ட் ஆகும். அடுத்தது வந்து ஹீட்டர் பார்த்தீங்கன்னா நியூட்ரல் இன்புட்ல இருந்து நியூட்ரல் எடுத்துட்டு வந்து தெர்மல் பியூஸ்ல கனெக்ட் பண்ணிக்கிங்க. இன்புட் கனெக்ட் பண்ணிட்டு அதோட அவுட் எடுத்துட்டு வந்து ஹீட்டருக்கு வந்து இன்புட் கனெக்ட் பண்ணிக்கிங்க. பார்த்தீங்கன்னா டைமரோட நம்பர் 2ல இருந்து ஒரு பேஸ் எடுத்துட்டு வந்து நம்பர் 2 நார்மல் ஓப்பன்ல இருந்து ஒரு வயர் எடுத்துட்டு வந்து பயோமெட்டல் தெர்மோஸ்டாட்டுக்கு வந்து இன்புட் கனெக்ட் பண்ணிக்கிங்க. அதோட அவுட் எடுத்துட்டு வந்து ஹீட்டர்ல கனெக்ட் பண்ணிக்கிங்க. இந்த ஹீட்டரு பயோமெட்டல் இது சென்டர்ல ஒரு நியூட்ரல் ஒரு வயர் எடுத்துட்டு வந்து டைரக்டா வந்து டைமரோட நம்பர் 1ல கனெக்ட் பண்ணிக்கிங்க. இது வந்து நியூட்ரல். இந்த பயோமெட்டல் வந்து பார்த்தீங்கன்னா -5 டிகிரி வந்தால் தான் ஒர்க் ஆகும். -5 டிகிரி வந்துச்சுன்னா இந்த ஹீட்டரை வந்து ஆன் பண்ணும். இந்த தெர்மல் பியூஸ் எதுக்குன்னா சப்போஸ் இந்த ஹீட்டர் ஏதாச்சும் பைபாஸ் ஆகி ரன்னிங்லேயே வந்துருச்சுன்னா ஹீட் அதிகமாகிடுச்சுன்னா இந்த 72 டிகிரி வரும்போது 72 டிகிரிக்கு மேலே வரும்போது டெம்பரேச்சர் இந்த பியூஸ் வந்து ஓப்பன் ஆயிரும். ஃப்ரிட்ஜை வந்து ஓவர் ஹீட் ஆகாமல் பாதுகாக்கிறதுக்காக இந்த பியூஸ் வந்து இது. அடுத்ததாக வந்து ப்ராக்டிக்கலாக வந்து வயரிங் பண்ணி எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். தேவையான மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா மெயின் வந்து கம்ப்ரஸரு ஒரு எவாப்ரேட்டருக்கு வந்து ஒரு ஃபேன் ஒன்று, ஒரு லேம்ப் ஹோல்டர் வித் லேம்பு, ஒரு புஷ், ஒரு டோர்ச் சுவிட்ச் ஒன்று, ஒரு டைமர் ஒன்று, இதில் வந்து பார்த்தீங்கன்னா டைமர் ஒன்று இருக்கும். இது வந்து நான் ஹீட்ரு இல்லை, அதனால வந்து ஹீட்டருக்கு பதிலாக நான் ஒரு கான்டாக்டர் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். ஒரு ஹீட்ரு ஒன்று இருக்கும். அடுத்தது வந்து தெர்மல் பியூஸ் ஒன்று, ஒரு தெர்மோஸ்டாட் ஒன்று, அடுத்ததாக வந்து பயோமெட்டல் தெர்மோஸ்டாட் ஒன்று. இப்போ வந்து இது ஆன் பண்ணி எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பிரேக்கர் ஆன் பண்ணிக்கிறேன் இன்புட்டை. இப்போ வந்து டோர் ஓப்பனில் இருக்கனால லைட்டு வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கு. இந்த டோர் சுவிட்ச் வந்து நார்மல் என்சியில் இருக்கும். டோர் க்ளோஸ் ஆகும்போது நார்மல் ஓப்பனுக்கு ஆகும். இப்போ வந்து தெர்மோஸ்டாட் ஆன் பண்ணால் இப்போ கம்ப்ரஸர் வந்து ஒர்க் ஆகும். அந்த கம்ப்ரஸரோட லோடை டெஸ்ட் பண்ணுறதுக்காக நான் வந்து கிலோமீட்டர் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நான் தெர்மோஸ்டாட் ஆன் பண்ணுறேன். ஃபேன் ஒர்க் ஆகுது, கம்ப்ரஸரும் ஒர்க் ஆகுது. டைமர் வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கு. இப்போ வந்து கம்ப்ரஸர் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு நார்மல் கூலிங் வந்துருச்சு. தெர்மோஸ்டாட் வந்து
தெர்மோஸ்டாட் வந்து அந்த நேரத்தில் வந்து அந்த கூலிங் செட்டிங் வந்தோடனே டெம்பரேச்சர் வந்தோடனே ஆட்டோமேட்டிக்காக கட் ஆயிரும். இப்போ நான் வந்து மேனுவலாக கட் பண்ணிக்கிறேன். இப்போ ஃப்ரிட்ஜில் வந்து அந்த நார்மல் கூலிங் வந்துருச்சு, அந்த செட்டிங் வந்துருச்சுன்னா தெர்மோஸ்டாட் வந்து உங்களுக்கு கட் ஆஃப் பண்ணி கொடுத்துட்டு கம்ப்ரஸரை வந்து ஆஃப் பண்ணி கொடுத்துரும். திரும்பி அந்த கூலிங்கு கம்மியாயிருச்சுன்னா திரும்பி வந்து தெர்மோஸ்டாட் வந்து சிக்னல் கனெக்ட் பண்ணிடும். கூலிங் கம்மியாச்சுன்னா திரும்பி வந்து கம்ப்ரஸருக்கு வந்து சிக்னல் வந்து கனெக்ட் பண்ணிடும் தெர்மோஸ்டாட். இந்த டைமர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணி நேரம் வந்து கம்ப்ரஸருக்கு வந்து சிக்னல் கனெக்ட் பண்ணும். ஒரு 30 மினிட்ஸ் வந்து ஹீட்டருக்கு வந்து சிக்னல் கனெக்ட் பண்ணும். ஹீட்டருக்கு வந்து டீப்ளாஸ்ட் ஆகிறதுக்காக வந்து ஒரு சிக்னல் கனெக்ட் பண்ணும். இப்போ இந்த டைமர் வந்து 8 மணி நேரம் வந்து 8 மணி நேரம் ஒரு மேக்ஸிமம் வந்து 8 மணி நேரம் வந்து ஓடிருச்சு. அப்போ அந்த நேரத்தில் வந்து ஹீட்டருக்கு வந்து சிக்னல் வந்து இப்போ நான் மேனுவலாக டெஸ்ட் பண்ணுறேன். இப்போ வந்து கம்ப்ரஸர் வந்து ரன்னிங்கில் இருக்குது. ஒரு 8 மணி நேரம் முடிஞ்சோடனே இப்போ வந்து ஹீட்டருக்கு வந்து சிக்னல் கனெக்ட் பண்ணிருச்சு. இந்த ஹீட்டரோட சிக்னல் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் 2ல இருந்து ஒரு சிக்னல் எடுத்துட்டு வந்து இப்போ வந்து ஹீட்டருக்கு வந்து சிக்னல் வந்து பயோமெட்டல் தெர்மோஸ்டாட்டுக்கு வந்து போயிருச்சு. இந்த பயோமெட்டல் தெர்மோஸ்டாட் வந்து பார்த்தீங்கன்னா -5 டிகிரி வரும்போது தான் இது வந்து நார்மல் ஓப்பனில் இருக்கும். -5 டிகிரி வரும்போது -5 டிகிரி கீழே வரும்போது இதில் எப்போ -5 டிகிரி வருதோ -5 டிகிரி கீழே வருதோ அப்போ வந்து நார்மல் ஓப்பன் வந்து என்சி ஆகி டேரெக்டாக வந்து ஹீட்டரை வந்து ஆன் பண்ணும். இப்போ நான் வந்து நம்ம டெஸ்ட் பண்ணுறதுக்காக இப்போ டைமர்ல இருந்து பவர் வந்து இங்கே வந்துருச்சு. இப்போ வந்து நான் மேனுவலாக டெஸ்ட் பண்ணுறதுக்காக இந்த பயோமெட்டலை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். ஸ்டார்ட் பண்ண உடனே இந்த கான்டாக்டர் வந்து ஒர்க் ஆகும். ஹீட்டருக்கு வந்து சிக்னல் வந்து பவர் கனெக்ட் ஆகும். இப்போ பயோமெட்டலை வந்து நான் மேனுவலாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த நேரத்தில் வந்து ஹீட்டர் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. இப்போ இந்த நேரத்தில் ஹீட்டர் வந்து பைபாஸ்லேயே போயிருச்சுன்னா ஓவர் ஹீட் ஆயிடுச்சுன்னா இந்த தெர்மல் பீஸ் வந்து ஓப்பன் ஆயிடுச்சுன்னா ஹீட்டர் வந்து ஆஃப் பண்ணி கொடுத்துரும். இப்போ தெர்மல் பீஸை வந்து நான் மேனுவலாக டிஸ்கனெக்ட் பண்ணுறேன். தெர்மல் பீஸை நான் வந்து டிஸ்கனெக்ட் பண்ண உடனே இப்போ வந்து ஹீட்டருக்கு போன சிக்னல் வந்து ஆஃப் ஆயிருச்சு. அடுத்ததாக வந்து டீப்ளாஸ் ஹீட்டர் வந்து ஒரு 30 மினிட்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆனோடனே அடுத்து வந்து கம்ப்ரஸருக்கு வந்து சிக்னல் கனெக்ட் பண்ணிக்கிறோம் ஆட்டோமேட்டிக்காக. அதுக்காக வந்து அந்த டைமரை வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதுக்காக அந்த டைமர் வந்து யூஸ் ஆகுது. ஒரு 8 மணி நேரம் கம்ப்ரஸர் வந்து ரன் ஆகும். ஒரு 30 மினிட்ஸ் வந்து ஹீட்டருக்கு வந்து சிக்னல் கனெக்ட் பண்ணணும். ஹீட்டருக்கு வந்து சிக்னல் கனெக்ட் பண்ணும் இந்த டைமர். இந்த தெர்மல் பியூஸ் எதுக்குன்னா ஏதாச்சும் டெம்பரேச்சர் வந்து அதிகமாயிருச்சுன்னா ஒரு 72 டிகிரிக்கு வந்து இதாச்சுன்னா இந்த பியூஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆயிரும். நார்மல் என்சியில் இருக்கிறது வந்து டெம்பரேச்சர் அதிகமாயிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு சேஃப்டி டிவைஸ் இது. டெம்பரேச்சர் ரைஸ் ஆச்சுன்னா இந்த பியூஸ் வந்து ஓப்பன் ஆயிரும். இந்த பயோமெட்டல் வந்து -5 டிகிரிக்கு வரும்போது மட்டுமே ஹீட்டருக்கு வந்து சிக்னல் கனெக்ட் பண்ணும். டைமர்ல இருந்து சிக்னல் வந்து இங்க பயோமெட்டலுக்கு வரும். பயோமெட்டல்ல இருந்து சிக்னல் வந்து டைரக்டா வந்து ஹீட்டருக்கு வந்து கனெக்ட் ஆகும். இந்த பயோமெட்டல்ல வந்து எப்போ 5 டிகிரி வருதோ அப்போ வந்து தான் ஹீட்டர் வந்து ஒர்க் ஆகும். கம்ப்ரஸர்ல வந்து ஓவர்லோட் ஆச்சுன்னா அந்த ஓவர்லோடு வந்து ட்ரிப் ஆயிரும். ஆட்டோமேட்டிக்கா ட்ரிப் ஆயிரும். ட்ரிப்பான ஹீட் ஆகும். ஹீட் ஆன உடனே ட்ரிப் ஆயிரும். அப்புறம் அந்த நேரத்தில் கூலிங் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ரன்னிங் ஆகும். இந்த பிடிசி ரிலே வந்து எதுக்குன்னா கம்ப்ரஸருக்கு வந்து பிடிசி ரிலே வந்து ரன்னிங் ஆயிலுக்கு வந்து பவர் கனெக்ட் ஆகிருக்கும். ஒன்ஸ் ஆன் பண்ணும்போது ஸ்டார்டிங் ஆயிலை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக இந்த பிடிசி ரிலே வந்து யூஸ் ஆகுது. இந்த பிடிசி ரிலே வந்து ஸ்டார்டிங் ஆயிலை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக பிடிசி ரிலே. Thank you for watching video.
இந்த வயரிங் வந்து உங்களுக்கு புரியலைன்னா நான் லிங்க்ல வந்து டிராயிங் கொடுக்குறேன், வேணா டவுன்லோட் பண்ணிக்கிங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் வீடியோ.